மனைவி இத்தனை நாட்கள் தனக்கு உயிராக இருந்த அனைவரையும் விட்டு பிரிந்து உனக்காய் தனக்காய் உன்னுடன் கைகோர்த்து இவ்வுரிமையை பெறுகிறாள் இவள். பெண்ணாய் பிறந்ததற்கான அர்த்தத்தையே இந்த பதவியை அடைந்த பின்தான் ஒரு பெண்ணானவள் பெறுகிறாள். அவனின் மனைவி என்ற ஒரு அந்தஸ்து அவர்களின் மருமகள் என்பதையும் இவளுக்கு அளித்தது. விளையாட்டாய் சுற்றித் திரிந்தவள் இன்று விழித்தே இருக்கிறாள். ஒவ்வொரு விடயங்களிலும் கடமை உற்ற தோழியாகிவிட்டது. காதல் நிற்கா ஊற்றாக பொங்கி வழிகிறது. உலகின் பார்வையில் அவனுக்கு அவள் மனைவி. ஆனால் அவனின் நாருசிக்கு ஏற்றவாறு ஒவ்வொரு முறையும் பார்த்து பார்த்து சமைக்கும் போது அவனுக்கு அவள் தாயாகிறாள். முக்கிய முடிவுகள் என வரும்போது அவனுக்கு அவள் தந்தையாகிறாள். அவன் மனம் உடைந்து கிடந்தால் அவனுக்கு அவள் ஒரு உடன்பிறப்பாய் இவளாகிறாள். கொஞ்சி கெஞ்சும் பொழுதுகளில் அவனுக்கு குழந்தையாகிறாள். அனைத்தையும் பகிர்ந்து மனபாரமில்லாமல் கைகோர்த்து நடக்கும்போது அவனுக்கு அவள் ஒரு தோழியாகவும் ஆகிறாள். இப்படி பல விதங்களில் அவனுக்காகவே வாழ்கிறாள் இவள். முன் வாழ்ந்த வாழ்க்கையே வேறு. மனைவியான பின் இந்த வாழ்க்கை முற்றிலும் வேறு. அனைத்தையும் ஏற்றுக்கொள்கிறாள் இவள். அவனுக்கும் அவன் உலகில் ஒரு புதிய ஒளிதான் இவள். சமைத்து சமரசம் செய்து சகல சந்தோஷங்களை அவனுக்கும் அவனுடைய குடும்பத்தினருக்கும் அளித்து வாழ்கிறாள் இவள். பதவி முதலில் புதியதாய்த்தான் தோன்றினாலும் அதனை சரியாய் செய்யத்தான் அவன் மனம் சொல்லும். தன்னை பற்றி முன்னும் பின்னும் பேச 1000 பேர் வரிசை கட்டி நின்றாலும் தன்னை எந்த வேளைகளிலும் விட்டு கொடுக்காத ஒரு கணவராய் தன்னவன் நிற்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டும்தான் இந்த மனதில் ஆழமாய் இருக்கும். எப்போதும் பேராசைகள் எல்லாம் இல்லை, பேரெதிர்பார்ப்புகளும் இல்லை. கொஞ்சம் சுதந்திரமும் கொஞ்சம் புரிதலும் கொஞ்சம் தன் தரப்பை உற்று கேட்கும் செவிகள் மட்டும் போதும் இவளுக்கு. தூற்றுதலும் தேற்றுதலும் இன்பமும் துன்பமும் அழுகையும் ஆனந்த கண்ணீரும் மனமகிழ்வும் மனவழியும் என அனைத்தும் எல்லையை தாண்டி போனாலும் எதையும் வெளிக்காட்டாமல் ஏற்றவர்களுக்கு ஏற்றவாறு அவள் அப்படியே சரியாய் செல்கிறாள் அவள் வழியில். சற்று இவளை கண் திறந்து பாருங்கள். அவள் அவளுக்காக மட்டுமல்ல உங்களுக்காகவும் வாழ்கிறாள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அவளை முடிந்தால் வாழ்த்துங்கள், இல்லையேல் கொஞ்சம் வாழ விடுங்கள்.